हरे कृष्णा। जय राधा माधवा, जय कुंज बिहारी। जय राधा माधवा, जय कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा, गिरिवाराधारी। जय गोपी जन वल्लभा, गिरिवाराधारी। यशोदनन्दन व्रज जनरञ्जना, यशोदनन्दन व्रज जनरञ्जना। यमुनतीरावनचारी, यमुनतीरावनचारी। जय राधा माधवा, जय कुंज बिहारी। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति सुपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सततं रघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगन ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते, गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी, वृषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च, पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। 18 நாட்களில் பகவத்கீதை நிகழ்ச்சியில ஹரே माताजी கிருஷ்ண हरे பிரபுஜி कृष्णा ஹரே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி। 18 நாட்கள் பகவத்கீதை நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம 5வது நாட்கள்ல இருக்கோம். 5வது நாள்ல உங்க எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல். நேத்து நம்ம பார்த்தது கர்மயோகம். யாராவது சொல்ல முடியுமா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்ட்டு? ஃபர்ஸ்ட் அத்தியாயம், நான் ஸ்லோகம் கேட்கல, நம்பரு அத்தியாயம் ஞாபகம் இருக்கா யாருக்காச்சும்? ஃபர்ஸ்ட் அத்தியாயம். படைகளை கவனித்தல் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குருக்ஷேத்திரத்தில் படைகளை கவனித்தல். செகண்ட் அத்தியாயம் கீதையின் உட்பொருள் சுருக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கீதையின் உட்பொருள் சுருக்கம். சோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து அர்ஜுனன் வந்து படைகளை பாக்குறாங்க. செகண்ட் இதுல வந்து கீதையோட உட்பொருள் சுருக்கத்தை சொல்றாரு. அதுலதான் நமக்கு நிறைய ஸ்லோகம் பார்த்தோம், 72 ஸ்லோகம். தேர்ட் கர்மயோகம் மாதாஜி. கர்மயோகம் நேத்து நம்ம என்ன பார்த்தோம்?
ஃபோர்த் அப்ப ஞான கர்ம சந்நியாச யோகம். உன்னத அறிவு. தேர்டு உன்னத அறிவு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். எப்படி அந்த கர்மாவை வந்து கிருஷ்ண உணர்வோட செய்ய போறோம் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ पंचमोऽध्यायः संन्यास योगः। अर्जुन उवाच संन्यासयं कर्मणां कृष्ण पुनर्योगं च संशसि यश्रेययदयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितं। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஸோ ஃபர்ஸ்ட் இதுல அவர் கேட்கும்போது செய்யவும் சொல்றீங்க, செய்ய வேண்டாம்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். நம்ம செஷன்ல கூட ஐ திங்க் டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து யாரோ ஒரு பிரபுஜி சொன்னாங்க, நான் பேசாம மடத்துல போய் ஜாயின் பண்ணிட போறேன் அப்படின்ட்டு. அதற்காக வந்து நம்ம இங்க இல்ல, கிருஷ்ணரும் அப்படி சொல்லல. நம்மளோட கடமையை கிருஷ்ண உணர்வுல செய்யணும் அப்படின்றத சொல்றாரு. தன்னுணர்வு, நம்மள பத்தின உணர்வு முதல்ல இருக்கணும், நம்மளை பத்தின ஞானம் இருக்கணும். சோ அவர் வந்து ஆத்ம ஞானத்தை வந்து சொன்னார். அடுத்து வந்து பகவானை பற்றின ஞானத்தை சொன்னார். சோ இங்க வந்து அவர் என்ன கேட்கிறாரு, ஓகே செயலை பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, அதே சமயத்துல வந்து பக்தியோட செயலாற்றணும்னு சொல்றீங்க. செயலை துறக்கணும்னா இந்த ஞானிகள் பண்றது. நம்ம கர்மா பார்த்தோம் இல்லையா, ஏதாவது ஞாபகம் இருக்கா? டைப்ஸ் ஆஃப் கர்மா யாராவது சொல்ல முடியுமா? நம்ம 2 நாளா பார்த்துட்டு இருக்கோம், கடந்த 2 நாளா கர்மா பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு 26 ஸ்லோகம் தான் இருக்கு, அதனால கொஞ்சம் டைம் இருக்கு, அதனாலதான் கொஞ்சம் இன்டராக்டிவா பார்க்கலாம். கர்மாவோட டைப்ஸ் ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஏதாச்சும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்மா, அகர்மா, விகர்மா. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். சோ அகர்மா அப்படின்னா செயலற்ற தன்மை. ஞானிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அது வந்து செயலற்ற தன்மை. ஆனா நம்மளுக்கு வந்து செயல் இல்லாம இருக்கவே முடியாது. ஈவன் அந்த அணு கூட வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு செயல் இருக்கு அப்படின்றத பாக்கணும். நம்ம எப்பயாச்சும் நம்ம வந்து செயல் இல்லாம இருக்க முடியுமா? ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணிட்டே இருப்போம், எதிர் தூங்குவோம், இல்ல வந்து எதையாவது பார்த்துட்டு இருப்போம், எதையாச்சும் யோசிச்சுட்டே இருப்போம். சோ நம்மளோட தன்மையை வந்து செயலற்று இருக்க முடியாது. ஆனா இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம், 3 டைப் ஆஃப் கர்மா பாக்குறோம். மாதாஜி சொன்ன மாதிரி அகர்மா, அகர்மா, ஆப்சன்ஸ் ஆஃப் ஒர்க்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ இங்க பாத்தீங்கன்னா அவர் செயலற்ற தன்மை அதை ஞானிகள் பண்ண முடியும். புலன்கள்லாம் அடக்கி எதையுமே செய்யாம மனதை ஒருமுகப்படுத்தி, அப்ப கூட அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மனதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி பகவானை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அருவம் பரபிரம்மத்துல வந்து என்னன்னு புரிஞ்சுட்டு அதுல கலக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அது அகர்மா. விகர்மா அப்படின்னா செய்யக்கூடாததெல்லாம் செய்யறது வந்து விகர்மா. கர்மா அப்படின்றது செய்யணும், எதை செய்யணுமோ அதை செய்யறது அப்படின்னுதான் பாக்குறோம் கர்மால. அதுல வந்து 2 டைப் பார்த்தோம், நிஷ்காம கர்மா அண்ட் கர்ம யோகம், கர்ம காண்டம் அப்படின்றத பார்த்தோம். அதெல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து கேட்கிறார், செயலை துறக்கவும் ஞானிகள் மாதிரி இருக்கிறது பெஸ்டா, இல்ல பக்தியோட என்னோட செயலை பண்றது பெஸ்டா அப்படின்றத வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். அதை தெளிவா எனக்கு வந்து விளக்குங்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. செகண்ட் ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। श्री भगवानुवाच सन्न्यास कर्म योगश्च निःश्रेयसकरावुभौ तयोस्तु कर्म सन्न्यासात् कर्मयोगो विशिष्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார், செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே முக்திக்கு தான் ஏற்றது. 2 செயல்களை செய்தையும் அவங்க என்கிட்டதான் வருவாங்க. ஆனா இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது மிகச்சிறந்தது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். அதுவும் கலியுகத்துல நமக்கு இங்க வந்து எதையாவது நம்ம ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ் எதுவுமே பண்ணாம அமைதியா உட்கார முடியுதா? நம்மளால முடியாது. மனசு அப்படியே எதையாவது யோசிச்சுட்டே இருக்கும். மொபைல் இல்லாம, மொபைல் போயிடுச்சுன்னா நமக்கு ஏதோ ஒரு கையே போன மாதிரி ஆயிடுது இல்லையா? சோ இந்த கலியுகத்துல செயலை துறப்பது வந்து ரொம்பவும் கடினம். அப்ப நம்ம புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளோட செயல்களை எல்லாம் பக்தி தொண்டாற்றுவதுல பயன்படுத்தணும். நமக்குள்ள என்னென்ன டேலண்ட் இருக்கோ, இல்ல நமக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக் குவாலிட்டி இருந்ததுன்னா அதை எப்படி பகவானுக்கு பயன்படுத்துறதுன்றத பார்க்கலாம். சிலர் அழகா ஸ்லோகம் சொல்றீங்க, அழகா பாட்டு பாடுறீங்க. அப்ப வந்து நீங்க உங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்க டைம் கிடைக்கும் போது அப்படியே நீங்க வந்து என்கேஜ் பண்ணிக்கலாம். சோ பகவான் என்ன சொல்றாருன்னா, செயலை துறப்பதை விட, ஞானிகளை விட சிறந்தவர்கள் வந்து பக்தர்கள்.
அவர் ஒரு ஸ்லோகத்துல சொல்லும்போது கூட சொல்லுவாரு, ஞானிகள் சாதுக்கள் கூட என்னை பத்தி புரிஞ்சுக்க முடியாது, ஆனா பக்தனால மட்டும்தான் வந்து என்னை பத்தி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத கிருஷ்ணரே வந்து டிக்ளேர் பண்றாரு. சோ இங்க கிளியரா கிருஷ்ணர் சொல்றாரு, செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது. ஆனா 2 பேருமே வந்து முக்தி அடைவார்கள் அப்படின்றத வந்து இங்க நம்ம பாக்குறோம். இதுக்கு வந்து ஒரு கதை நம்ம இங்க பார்க்க போறோம். கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கா அப்படின்றவர் வந்து ஒரு மன்னர். அந்த மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நிறைய தானங்கள் பண்றாரு. அந்த தானத்துல வந்து என்ன ஆகுது, பிராமணர்களுக்கு வந்து பசுக்கள் வந்து தானமா கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பிராமணருக்கு வந்து பசுவை கொடுத்துட்டார். அந்த பசு என்ன பண்ணுது, அங்கிருந்து வந்து திருப்பி இவரு எங்க தானம் வழங்குறாரோ அந்த இடத்துல திருப்பி வந்துருது. அது அந்த மன்னருக்கு வந்து தெரியல. அதனால இன்னொரு அதே பசு என்ன பண்றாரு, தெரியாம இன்னொரு பிராமணருக்கும் கொடுத்துட்டார். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த 2 பிராமணர்களும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயே, என்னோடத நீ எடுத்துட்ட அப்படின்ட்டு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, எனக்கு மன்னர் தான் வந்து கொடுத்தாரு, அரசர் தான் கொடுத்தாருன்னு சொல்றாரு. சோ அவங்க 2 பேருக்குள்ள வந்து ரொம்ப சண்டை வருது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த 2 பிராமணர்களும் இந்த அரசரை வந்து சாபம் கொடுத்துடுறாங்க. நீ வந்து ஒரு பெரிய பல்லியா போயிடு அப்படின்ட்டு சாபம் கொடுத்துடுறாங்க. இதுல யாரு மேல தப்பு இருக்கு? ஒரு தானம் வழங்கினது அரசன் மேல தப்பு இல்ல. ஆனா அவர் என்ன, நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, நம்ம பண்ற ஒரு செயலுக்குமே வந்து பாவமும் இருக்கு, புண்ணியமும் இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு புண்ணியங்கள் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மேலுலகத்துக்கு போவோம். நம்மளோட அந்த கவுண்ட் முடிஞ்ச உடனே திருப்பி நம்ம இந்த மத்திய உலகம், அதான் இந்த பூமிக்கு நம்ம வந்தே ஆகணும். சோ இங்க அவரு வந்து என்ன பண்றாரு, அவரோட வந்து தானம் பண்றாரு. ஆனா தானத்தை வந்து பகவானோட பேரை சொல்லி பண்ணியிருந்தா அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்காரு. அதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு. நம்ம வந்து எதை பண்ணாலும் இதை நான் கிருஷ்ணருக்காக பண்றேன், அந்த கிருஷ்ணனோட நம்ம பண்ணிட்டோம்னா அதுல நமக்கு வந்து எல்லாமே நல்லிஃபைட் ஆயிடும் ஆக்சுவலா. சோ இங்க அவர் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு, 2 பிராமணர்களும் சண்டை போட்டு அவர்களுக்கு வந்து இது பண்றாங்க. ஆனா அவர் வந்து பண்ணினது புண்ணிய செயல் இல்லையா, கர்ம காண்டம். சோ அவர் என்ன பண்றாரு, இதற்கு என்ன சாப விமோச்சனம் கேட்கும்போது அப்ப வந்து அந்த பிராமணர்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு இது கிடைக்குது. அடுத்த இதுல வந்து அவர் அந்த பல்லியோட பிறப்பு எடுக்கும்போது கிருஷ்ணரோட ஸ்பரிசத்தால அவர் வந்து என்ன பண்ணுவார்னா விமோசனம் கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து இங்க பாக்குறோம். சோ நம்மளோட கர்மங்கள் பண்றதுல அதுக்குதான் நம்ம சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை என்ன ஆச்சா, ருக்மணி அம்மாவும் கிருஷ்ணரும் துவாரகால இருந்தாங்களாம். அப்ப 2 பேரும் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு என்னாச்சு, கிருஷ்ணர் அவருக்கு அப்படியே வாமிட் வர மாதிரி அவரு ஃபீல் பண்ணிட்டு டக்குன்னு வாமிட் பண்றாரு. அப்ப வந்து ருக்மணி அம்மா கேக்குறாங்க, என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சுன்ட்டு. அப்ப வந்து அவர் சொல்றாரு, இல்ல இங்க பக்கத்துல வந்து ஒரு இடையன் இருக்கின்றார், அந்த பால் கறக்கிறவர் இருக்காரு. அவர்கிட்ட வந்து நிறைய பசுக்கள் இருக்கு, கண்ணுக்குட்டியும் இருக்கு. அப்ப அவன்கிட்ட இருக்கிறதுல என்ன பண்ணா, இன்னைக்கு காலையில வச்ச அந்த கஞ்சி சொல்லுவோம் இல்லையா, அத வந்து ஒரு பசுக்கு கொடுத்தான். அடுத்து நேற்று வச்சதை வந்து இன்னொரு பசுக்கு கொடுத்தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சது என்ன பண்றான், ஒரு கண்ணுக்குட்டி கொடுக்குறான். ஆனா அது வந்து குடிக்கல. அது குடிக்கலன்னு உடனே அவனுக்கு வந்து அதை என்ன பண்றான்னா, அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்ண அந்த கஞ்சி என்ன பண்றான், அவன் கீழே ஊத்துறான். ஊத்தும் போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துறானா. அதோட எஃபெக்ட் அது வந்து பகவான் அப்படியே அதை எடுத்துக்கிட்டதுனால அதனால எனக்கு வந்து வயிறு வலிச்சு இந்த மாதிரி வாமிட் பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பண்ற எந்த செயலா இருந்தாலும் அதை வந்து மனதார வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டோம்னா நமக்கு வந்து அதுல பாவம் புண்ணியம்ன்றது கிடையாது. சோ அது வந்து நம்ம இங்க வந்து பாக்குறோம். சோ கர்மங்கள் பண்றதுல கண்டிப்பா நல்லது. ஆனா அதை வந்து கிருஷ்ண உணர்வோட பண்ணும்போது அதுல வந்து நமக்கு எந்த இம்பாக்டும் இருக்காது. அதனாலதான் நம்ம வந்து என்ன பண்றோம், பிரசாதமா ஆஃபர் பண்ணிட்டு அந்த நன்றி உணர்வோட, இன்னைக்கு இந்த பிரசாதத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற அந்த நன்றி உணர்வோட பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அப்புறம் நம்ம எடுத்துக்கிறோம். நம்மள மாதிரி இல்ல கையில எடுத்து வாயில போட்டு பகவான் சாப்பிடுறது. அவர் பார்வையிலேயே வந்து அந்த பிரசாதத்தை வந்து கிரகிச்சுக்கிறாரு. அதனால அது வந்து பிரசாதமா மாறிடுது எப்ப பகவானுக்கு கொடுத்து நம்ம சாப்பிடுறோமோ. அதனால நமக்கு வந்து அதோட எஃபெக்ட் எதுவும் கிடையாது. ஈவன் பிளான்ட் கூட ஒரு உயிர் தான் இல்லையா. சோ நம்ம அந்த இது அதை சமைச்சு சாப்பிடும்போது அதோட இம்பாக்டும் இருக்கு. சோ இத வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 3 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ज्ञेय नित्य सन्यासी यो न द्वेष्टि न कांक्षति निर्बन्धो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான்.
நம்மளோட நம்ம பேருக்காக ஒரு சாஃப்ரான் போட்டுட்டு நம்ம இது பண்றது வந்து சந்நியாசம் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதோட கடைசியா வர அந்த எஃபெக்ட்ல வந்து நமக்கு வந்து ஒரு பற்று இல்லாம இருக்கிறது, விருப்பு வெறுப்பு இல்லாதவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். ஏன்னா இது ஒண்ணு கிடைக்கும். ஆனா இப்ப நம்ம பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் பேசினா கூட அதுல நம்ம நினைச்சுக்குவோம், இவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் வேணும். இப்ப ஜனங்க அப்படிதான் இருக்காங்க. ஏதாவது நம்ம யாருக்கிட்டயாச்சும் பேசணும்னா இந்த நட்பால நமக்கு பின்னாடி ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்ற, ஏன்னா அதுதான் கலியுகம் இல்லையா? சோ ஆன்மீக குரு வந்து அப்படி கிடையாது. ஒருத்தன் வந்து ஒரு கிணத்துல விழுந்துட்டான், அப்ப ஒருத்தர் மேல இருந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு, நான் கயிறு போடுறேன் நீ மேல வாப்பான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது ஒருத்தவங்க இப்படி வாலண்டரியா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? எப்படி அப்ப இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நிலைமையும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. யாராவது ஹெல்ப் பண்றதுக்காக வாலண்டரியா வந்து நம்ம ஃப்ரீ சர்வீஸ் பண்றோம், வாங்க எங்களுக்கு ஒண்ணுமே வேண்டாம், நீங்க ஜஸ்ட் வந்து ஒரு 45 மினிட்ஸ் மேக்சிமம், உங்களோட 24 மணி நேரத்துல ஒரு 45 மினிட்ஸ் வந்து பகவானை பத்தி கேளுங்க. எதுவுமே உங்களுக்கு வந்து இதுல செலவே கிடையாது, எல்லாமே ஃப்ரீ. உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறோம், ஜஸ்ட் வந்தா மட்டும் போதும் நம்ம சொல்றோம். ஆனா எத்தனை பேர் வந்து அதை கேட்டுக்கிறாங்க? சிலர் எல்லாம் வந்து கிருஷ்ண டிவோட்டஸ் இஸ்கான் எதுனாக்கா ஓகே இவங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் அப்படின்ட்டு நம்மளை பார்த்து ஓடுறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. சோ அதுதான் கலியுகமா இருக்கு இப்ப. அந்த நம்மளோட செயல்களோட விளைவுகள்ல விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் மட்டுமே சன்னியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா. நம்ம பார்த்தோம் கிருஷ்ணர் த்ரூஅவுட் த பகவத்கீதையில பாத்தீங்கன்னா அர்ஜுனனை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாரு. நம்மளும் நம்மளோட வீட்டுல யாராவது இப்படி இருந்துட்டாங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து பகவத்கீதையை படிக்கிறோம், அந்த ஞானம் கொஞ்சம் நமக்கு இருக்கு. அப்போ மத்தவங்க வந்து வேற மாதிரி நடந்துட்டா அதுக்கேத்த மாதிரி நம்மளும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கும் நமக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அவங்க கஷ்டப்படும் போது அவங்கள வந்து தட்டி கொடுத்து அந்த கஷ்டத்துல இருந்து அவங்களை வெளியில கொண்டு வர நம்ம ட்ரை பண்ணோம். எங்கேயும் பகவான் என்ன பண்றாரு பாருங்க, ஏன்னா நம்மளும் அவர்கிட்ட இருந்து வந்ததுனால அதே குவாலிட்டிஸ் நம்ம கிட்டயும் இருக்கு. சோ அவர் வந்து த்ரூஅவுட் த பகவத்கீதை பார்க்கும்போது ஒரு தடவையும் அர்ஜுனனை வந்து பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பார். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளில் இருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். எப்ப நமக்கு பற்று இல்லாம போதோ அப்ப அதை பெருசாவே நம்ம நினைக்க மாட்டோம். நமக்கு இருக்கிற இழப்பா இருக்கட்டும், இல்ல ஏதாவது பெருசா வந்தாலும் நம்ம அதை கடந்து போயிடும். சோ அததான் இங்க வந்து சொல்ற இருமைகள் அப்படின்னாக்கா, இன்பம்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா துன்பம் ஒண்ணு இருக்கும். எந்த ஒரு விளைவு எடுத்தாலுமே அதுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்ட் இருக்கும். அதை கடந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா அவனே வந்து உண்மையான சன்னியாசி. ஆனா அதெல்லாம் கடந்து நம்ம போறதுக்கு, அந்த நிலையை அடையறதுக்கு வந்து நம்ம முதல்ல ரெகுலரா வந்து நம்மள பிராக்டிஸ் பண்ணணும். தர்மத்துக்கு வந்து 4 தூண்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறோம். அது என்னது 4 தூண்கள்? எப்படி ஒரு 4 வீலர்ஸ் வந்து கார் பேரே 4 வீலர்ஸ்ன்னு சொல்றோம் நம்ம. அப்ப அதுக்கு 4 வீல் சக்கரம் வந்து ரொம்ப முக்கியம். அது என்ன 4 தூண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து கருணை, 2வது வந்து சத்தியம், 3வது தவம், 4வது தூய்மை. இந்த 4 விஷயமும் ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட லைஃப்லயும் கூட. சோ கருணை, எப்படி வந்து கருணையை வந்து இன்க்ரீஸ் பண்றது, இல்ல நம்ம கிட்ட இருக்கிறத வந்து எப்படி நம்ம மெயின்டைன் பண்றது அப்படின்னாக்கா, ஒரு உயிரை பார்க்கும்போது நம்ம வந்து நினைச்சுக்கணும், ஓகே இதுவும் ஒரு ஜீவாத்மா, அதை நம்ம எதுக்கு கஷ்டப்படுத்திட்டு அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து கடந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி பாக்குறோம். சோ அதனாலதான் வந்து இந்த புலால் உண்றதை வந்து நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு ஒரு சொல்றோம். அதை சாப்பிடறதுனால நமக்கு ஸ்ட்ரென்த், அது ஈக்குவல் திங் வந்து நம்மளோட வெஜிடேரியன் இதுலயும் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ரிசர்ச் வந்து சொல்லுது. அது ஏன் அப்படின்னாக்கா, அந்த கடைசி தருணத்துல வந்து அந்த உயிர் வந்து போகும்போது எப்படி பயந்து போய் இருக்கோ அதே மாதிரியான குணம் வந்து நம்ம அதையே சமைச்சு சாப்பிடும்போது அதோட குணம் வந்து நமக்கும் வரும் அப்படின்றத வந்து நம்ம கவனிக்கலாம். நெக்ஸ்ட் 2வது இது பாத்தீங்கன்னா சத்தியம். அது என்ன சத்தியம்? சத்தியம் வந்து இன்னொரு தூணாக, தர்மத்தோட இன்னொரு தூணாக கருதப்படுகின்றது. அதனாலதான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, இந்த சூதாட்டம் எல்லாம் இருக்கக்கூடாது, கேம்பிளிங் அதெல்லாம் இருக்கக்கூடாது. இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்றோம். அது எல்லாத்துக்குமே ஒரு ரேஷனல் இருக்கு, ஒரு ரீசன் இருக்கு. அதான் புலால் உண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னாக்கா, நம்மளோட கருணையை வந்து அதிகப்படுத்துறதுக்காக அது ஒரு காரணம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கேம்பிளிங் இருக்கக்கூடாது, சூதாட்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா ஒருத்தவங்களை ஏமாற்றி அதுல இருந்து வர வெற்றி வந்து என்ன ஒரு வெற்றி இல்லையா? சோ சத்தியம், உண்மையை வந்து வாக்கு கொடுக்கறது, வாய்மை, அதை வந்து ஸ்ட்ரென்த் பண்றதுக்காக நம்ம கேம்பிளிங் இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து பாக்குறோம். இன்னொரு தூண் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தவம். தவம் இந்த கலியுகத்திலயும் வந்து நம்ம வந்து அதை ஃபாலோ பண்றோம். அந்த இது எப்படி நம்ம
தவம் அண்ட் தூய்மை. சோ தவம் எப்படி ஃபாலோ பண்றது அப்படின்னாக்கா, அந்த போதை வஸ்துகள், குடிப்பழக்கம் அதெல்லாம் இல்லாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தமோ குணத்துல இருக்க மாட்டோம். அதனால வந்து அத ரொம்ப ஸ்ட்ராங்கா நித்தியமா வந்து ஃபாலோ பண்ணுவோம். சோ தவம். 4வது தூண் வந்து பாத்தீங்கன்னா தூய்மை. அந்த தூய்மை வந்து எப்படி அப்படின்னாக்கா, தவறான உறவுகள் இல்லாம நெறிமுறைப்படுத்தப்பட்ட ஒரு உறவோட நம்ம இருக்கணும் அப்படின்றத பாக்குறோம். சோ இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பக்தியில வந்து நம்ம ட்ரை பண்ணி மேல போகும்போது கண்டிப்பா இந்த நிலைகளை வந்து அடைய முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ABCD. ஏ ஸ்டாண்ட்ஸ் ஃபார் வாட்? ஏ என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ABCD நம்ம பார்த்தோம் இல்லையா? ஏ என்ன? அசோசியேஷன். நம்மளோட இந்த சத்சங்கம். இப்ப பாருங்க, நம்ம விர்ச்சுவலா இருந்தாலுமே நீங்க எல்லாம் அது படிக்கும்போது நான் வந்து கேட்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கே ஒரு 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 உத்வேகம் வருது, ஒரு எனர்ஜி வருது. அசோசியேஷன், சத்சங்கம். B ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பகவத்கீதை. பகவானை பத்தி கேட்கறது, பகவானை பத்தி படிக்கிறது. அப்ப நம்மளோட மைண்ட் வந்து வேற எங்கேயும் போகாது. அதை மட்டுமே இருக்கும். இதெல்லாம் நம்ம ஏன் பண்றோம்னா, நம்மளே நம்ம தூய்மைப்படுத்த ட்ரை பண்றோம். 84 லட்சம் பிறப்புகள் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு பிறப்புலயும் எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம கூட ஒட்டின்னு இருக்கு. அதெல்லாம் அந்த கலங்கங்கள்லாம் போறதுக்கு தான் நம்ம வந்து இப்ப பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு டிரைவிங் கிளாஸ் போறோம், இல்ல ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் போறோம்னா கூட அதுக்கு கூட ஒரு ட்ரைனிங் தேவைப்படுது, ஒரு ட்ரைனிங் தேவைப்படுது இல்லையா? நம்ம அதை பிராக்டிஸ் பண்ணதான் வந்து நமக்கு நம்மளையே அறியாம வந்து அந்த அந்த ஆக்டிவிட்டி நமக்கு வந்து நம்ம கூட வருதுன்னு பாக்குறோம். நம்மளோட கடைசி தருவாயில், மரண தருவாயில் இருக்கும்போது இப்ப நம்ம பிராக்டிஸ் பண்ண அதோட இம்பாக்ட் நமக்கு நம்மளோட மரண தருவாயில இருக்கும்போது இப்ப நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் வந்து நம்மளோட மரண தருவாயில வந்து நமக்கு வரும் அப்படின்றத பாக்குறோம். அஜாமிலனோட ஸ்டோரி நம்ம வந்து நிறைய பேர் இதுல பழைய பக்தர்கள் இருக்கீங்க, கேட்டிருப்பீங்க. அஜாமிலன் வந்து ஒரு தூய பிராமணன். ஆனா வந்து அவர் வந்து ஒரு தடவை காட்டுல இருக்கும்போது என்ன பண்றாரு, ஒரு தவறான ஒரு இதை பாத்துடுறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் என்னதான் அவர் மனசு வந்து பேதலிச்சு போயிடுது. அதனால என்ன பண்றாரு, அந்த ஒரு விலை மாது கூடவே வந்து அவர் போயிடுறாரு. அங்க போய் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து நிறைய குழந்தைகள் இருக்கு. 80 வயது ஆனதுக்கு அப்புறம் கூட அவருக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கு. கடைசி குழந்தைக்கு வந்து என்னன்னு பேர் வைக்கிறாரு அப்படின்னா விஷ்ணு அப்படின்ற பேர் வைக்கிறார். கடைசி அவரோட எல்லா பாவமும் பண்ணியாச்சு. ஒரு பண்ணாத பாவமே கிடையாது. எல்லா பாவமும் பண்ணிட்டார் அவர். அப்ப கடைசி தருவாயில இருக்கும்போது யமதூதர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவனை கொண்டு போகணும் அப்படின்னுட்டு. ஆனா அவருக்கு என்ன ஆகுது, 80 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. யமதூதர்கள் கடைசி மரண தருவாயில இருக்காரு. அப்ப அந்த யமதூதர்களை பார்த்த உடனே அவருக்கு வந்து அப்படியே ரொம்ப பயமாயிடுது. பயமான உடனே என்ன பண்றாரு, உடனே அவரோட அந்த கடைசி பிள்ளை மேல அவருக்கு கொஞ்சம் பாசம் அதிகம். உடனே என்ன பண்றாரு, விஷ்ணு விஷ்ணுன்னு கத்துறாரு. அவர் விஷ்ணு தூதர்களையோ இல்ல பகவானையோ நினைக்கல, விஷ்ணுவை நினைக்கல. அவரோட பிள்ளைய கூப்பிடுறாரு, விஷ்ணு அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் கூப்பிட்ட அடுத்த நொடியில என்ன ஆகுது அப்படின்னாக்கா, விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க. விஷ்ணு தூதர்கள் வந்த உடனே என்ன பண்றாங்க, யம தூதர்களை வந்து அவரை வந்து அண்ட விட மாட்டேங்கிறாங்க. யமதூதர்கள் விஷ்ணு தூதர்கள் 2 பேருக்கும் பயங்கர சண்டை நடக்குது. அப்ப வந்து யமதூதர்கள் சொல்றாங்க, இவன் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கான்னு தெரியுமா? இவனோட 80 வருஷம் இதுல வந்து செய்யாத பாவமே கிடையாது. இவன் வந்து கொண்டு போய் நாங்க நரகத்துலதான் போடணும், கொடுங்க அப்படின்னு. அப்ப விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, இல்ல எப்பொழுது ஒருவன் மரண தருவாயில் பகவானோட நாமத்தை சொல்றானோ அவனை வந்து நாங்க தான் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப 2 பேருக்கும் ரொம்ப சண்டை வந்து கடைசியில விஷ்ணு தூதர்கள் தான் வந்து வின் பண்றாங்க. அப்ப வந்து யமதர்ம ராஜா கிட்ட போய் அவங்க முறையிடுறாங்க யமதூதர்கள். அப்ப யமதர்மராஜா சொல்வாரு, அப்பா நான் ஒன்னு சொல்றேன், கிளியரா கேட்டுக்கங்க. நீங்க எங்க போனாலும் விஷ்ணு பக்தர்களை மட்டும் வைணவர்களை மட்டும் நீங்க டச்சே பண்ணக்கூடாது. அது நமக்கே பெரிய ஆபத்தா முடிஞ்சிரும் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னாக்கா, பகவான் வந்து அவ்வளவு ஒரு கருணையானவர். சோ நம்ம கடைசி நேரத்துல வந்து பகவானை நினைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம இப்பத்துல இருந்தே பிராக்டிஸ் பண்ணோம். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து தினமும் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றோம். இந்த கலியுகத்துல வந்து நமக்கு வந்து மோட்சம் அடைகிறதுக்கு வேற எந்த யஜ்ஞமோ எதுவும் பண்ண முடியாது. ஒரே யஜ்ஞம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஒரே ஒரு யாகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் மட்டுமே. அது மட்டும்தான் வந்து நம்மள வந்து இந்த கலியுக இதுல இருந்து நம்மளை விடுவிச்சு பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதற்காக தான் நம்ம இப்பத்துல இருந்தே நம்மள பிராக்டிஸ் பண்றோம். நம்மளோட கடைசி நேரத்தை தருவாயில பகவானை நினைக்கிறது. ஒரு தடவை வந்து கேட்பாங்களா, ஒரு ஆழ்வார் வந்து கேட்டிருப்பார்,
கேட்கிறார் பகவான் கிட்ட, சரி நீங்க சொல்றீங்க கடைசி நேரத்துல உங்களை நினைச்சீங்கன்னா நீங்க வந்து எங்களை காப்பாத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நான் கடைசி நேரத்துல எனக்கு முடியாம போயிடுச்சு, நான் ஒருவேளை செமி கான்சியஸ் ஆயிட்டேன் இல்ல அன்கான்சியஸ் ஆயிட்டேன்னா அப்ப நான் வந்து நான் உங்களோட பேர் சொல்ல முடியாது, அப்ப நான் என்னோட கதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அதுக்கு வந்துட்டு பகவான் சொல்லுவாராம், எப்போ நீ என்ன ஒரு தடவை கூப்பிட்டுட்டியோ அப்ப நீ மறந்தாலும் நான் ஒண்ணு மறக்க மாட்டேன் அப்படின்றது வந்து பகவான் வந்து அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. சோ அவர் எவ்வளவு பெரிய கருணை உள்ளம் படைத்தவர் பாருங்க. சோ நம்ம அதற்காக தான் வந்து நம்மளே வந்து ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி வந்து ஒரு குழந்தை வீட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னாக்கா அப்பா அம்மா வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களா, எப்ப என் குழந்தை திருப்பி வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி கிருஷ்ணன் நமக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கார். சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நம்ம அவர்கிட்ட போறதுக்கு உண்டான பிரயத்தனங்கள் வந்து பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூரோட வந்து நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் 24 ஹவர்ஸும் ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பகவானோட நாம சொல்லிட்டே இருப்பார். அப்ப அவங்க ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் ஆக்சுவலா வந்து ஒரு முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர், ஆனா வந்து பகவான் மேல பக்தி கொண்டு வந்திருப்பார். இவரோட இது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மதேவரோட படைப்பா வந்து நம்ம பாக்குறோம். இந்த இதுல நம்மளோட அந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் தான் வந்து ஹரிதாஸ் தாக்கூரா வந்து அவதாரம் பண்ணியிருப்பார். ஏன் அப்படின்னாக்கா நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த கிருஷ்ண அவதாரத்துல வந்து அவரை கொண்டு போய் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மறைச்சு வச்சுட்டாரு, கிருஷ்ணரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதுக்காக வந்து அவர் வந்து பகவான் கிட்ட கேட்டிருப்பாராம், எனக்கும் வந்து ஒரு நீங்க வந்து அதுக்கு வந்து எனக்கு வந்து பாவ நிவர்த்தி வேணும் அப்படின்ட்டு. எப்ப நீங்க அடுத்த பிறவி எடுக்கிறீங்களோ அப்ப எனக்கு வந்து அதோட பார்ட் வேணும்னு சொல்லி கேட்டதுனால சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம் அப்ப ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பிறக்கிறார். ரொம்ப கஷ்டப்படுவார், எல்லாரும் வந்து அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஏன்னா அவர் முஸ்லீம் இதுல இருந்து கிறிஸ்டியன் இது நம்மளோட ஹிந்து இதுக்கு வந்து பகவானை பத்தி நினைக்கும் போது அப்ப அங்க இருக்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்களா, இவரை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு விலை மாதம் வந்து அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுவாரா, தாயே நீ கொஞ்ச நேரம் உட்காருங்க, என்னோட சாண்டிங் பாக்கியா இருக்கு, நான் வந்து சாண்டிங்க முடிச்சுட்டு நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாரு ஹரிதாஸ் தாக்கூர். அந்த மாதிரி உட்காந்து இவரை பார்த்துட்டே இருக்காங்க. எவ்வளவு ஒரு இம்பாக்ட் ஆஃப் அசோசியேஷன் வித் சத்சங்கம் இல்ல சாது அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து கண்டுபிடிச்சுக்கலாம். அவர் என்ன பண்றாரு, திருப்பி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே சாண்டிங் பண்ணிட்டே இருக்கார். இந்த அம்மா அவங்களை பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. அப்ப சொல்லாங்க, மன்னிக்கணும் நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார் ஹரிதாஸ் தாக்கூர். செகண்ட் டேவும் இவங்க போறாங்க. செகண்ட் டே இன்னும் என்னோடது கொஞ்சம் பாக்கி இருக்கு, நீங்க உட்காருங்க நான் வந்து பேசுறேன்னு சொல்லுவாரு. செகண்ட் டேவும் இதே மாதிரி ஆயிடும். தேர்ட் டேவும் அவங்க போறாங்க. அப்ப கடைசியில என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. நீங்க எனக்கு வந்து இந்த போதனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விலை மாது வந்து இவங்களோட சாண்டிங் இதை பார்த்து அந்த ஹரிநாம சங்கீர்த்தனத்தோட அந்த ஒளியால என்ன பண்றாங்க, அவங்களோட மனம் மாற்றம் வந்து மாறுது அப்படின்றத பாக்குறோம். சோ நம்ம இதுதான் வந்து இந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு. சோ இங்க பாத்தீங்கன்னா இடைவிடாமல் வந்து அவர் வந்து பகவானோட நாமத்தை வந்து சொல்லிட்டே இருக்காரு. அது வந்து அவங்களோட மனசை மாத்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी. ब्रह्मण्यादाय कर्माणि संकं त्वक्त्वा करोति यः लिप्यतेन स पापेन पद्मपत्रम् इवाम्पसा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதே இல்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இதுதான் எல்லாரும் சொல்றாங்க, பற்றின்றி கடமைகளை செய்யுங்க. அதுதானே எப்படி பண்றதுன்னு தெரியல. அது எப்படி பண்றது, நமக்கு என்ன பண்றோமோ, இன்னைக்கு நமக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்குதுன்னா இது வந்து ஓகே இருக்கிற பகவானை நமக்கு கொடுத்துருக்குது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா பண்ணணும். அதுல என்ன ரிசல்ட் வருதுன்றதை நம்ம பார்க்க கூடாது. மேபி நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ போறோம், இல்ல நமக்கு வந்து மேபி ஒரு ஏதாவது புதுசா ஒரு பிசினஸோட இது கிடைக்குது, எது கிடைச்சாலும் நம்மளால முடிஞ்ச 100% பண்ணிடணும். ஆனா அதுல வந்து இது நமக்கு கிடைக்கணும் அது நமக்கு கிடைக்கணும் நம்ம நினைச்சு பார்க்க கூடாது. அதோட விளைவுகளை வந்து நம்ம ஏத்திருக்க கூடாது. அதான் வந்து பகவான் சொல்லியிருக்காரு, கடமையை செய்ய மட்டுமே உனக்கு உரிமை உண்டு, அதனோட பலன்ல வந்து உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு அர்ஜுனன் கிட்டேயே பகவான் சொல்லியிருக்காரு. சோ நம்மளும் வந்து தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படும், தண்ணி மேலதான் இருக்கு தாமரை, ஆனா வந்து அதுல ஒரு துளி தண்ணி கூட வந்து இருக்கவே இருக்காது. அத மாதிரி நம்ம வந்து பற்றற்று நம்ம பலன்களை செய்யும் போது அதோட பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதே இல்லை. இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்தர்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து வைகுண்டம் வேண்டாம், கோலோகம் வேண்டாம், சொர்க்கலோகம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், நீங்க எங்களை வந்து நரகலோகத்துல விட்டாலும் பரவாயில்ல, ஆனா நாங்க வந்து என்ன பண்ணணும்னா எப்பவுமே உன்னுடைய பக்தியை பண்ணிட்டே இருக்கணும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு
கிருஷ்ண பக்தர்கள் வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து உண்மையான ரூபம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் பக்தர்களோடது. நம்ம என்ன பண்ணுவோம்னா சொர்க்கலோகம் போனோம், வைகுண்டம் போனோம், இதுல இருந்து தப்பிச்சு போனோம். ஆனா அவங்க எப்படி, அவங்களோட எண்ணம் என்ன, நீங்க என்ன எங்க வேணா விடுங்க, ஆனா வந்து நான் எப்பவுமே உங்களோட கான்சியஸ்லயே இருக்கணும் அப்படின்னு. பிரகலாத் மகாராஜ் கூட நரசிம்மதேவர் கிட்ட வந்து பிரேயர் பண்ணும்போது சொல்லுவாராம், இந்த ஜட உலகம் வந்து அந்த மாசுல வந்து நான் கொஞ்சம் கூட மாசற்று இருக்கணும், இந்த ஜட உலக பற்று எனக்கு வரவே கூடாது, நான் அசுரகுலத்துல பிறந்திருந்தாலுமே எப்பவுமே உங்களுடைய ஞாபகமாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து நரசிம்மதேவர் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாரு அப்படின்றத பாக்குறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீல பிரபுபாதர் நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். தன்னுடைய 69வது வயதுல வந்து இங்க இருந்து வெளிநாடு போய் 10 வருட காலத்துல 108 டெம்பிள் வந்து அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. அவரு வந்து என்ன, அவருக்கு என்ன அப்படி ஒரு உத்வேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் குரு வந்து சொன்னாரு, உங்களுக்கு இருக்கிற இந்த இங்கிலீஷ் நாலேஜ் வந்து இது வந்து வெஸ்டர்ன் இதுக்கு கொண்டு போகணும் நீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அது அப்படி தனியா கூப்பிட்டு அவருக்கு எக்ஸ்பிளனேஷன் அப்படிலாம் கொடுக்கல. அவர் எத்தனையோ பக்தர்கள் வந்தாரு. அப்ப பார்க்கும்போது ஓகே, உங்களுக்கு நல்ல இந்த வெஸ்டர்ன் நாலேஜ் இங்கிலீஷ் இருக்கு, அதை நீங்க கொண்டு போய் வெஸ்டர்ன்ல வந்து பண்ணணும் அப்படின்னு அப்படி எல்லார்கிட்டையும் பேசும்போது அவர் பேசியிருக்காரு. அந்த ஒரு வார்த்தை வந்து அவர் வந்து ரொம்ப ஸ்திரமா எடுத்துட்டு, ஆனா அவர் சொன்னதுல இருந்து அந்த இதை நடத்தி முடிக்கிறதுக்கு அவருக்கு நிறைய வருடங்கள் ஆச்சு, நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு. அப்ப ஒரு நாளும் வந்து விருந்தாவனத்துல இருக்கும்போது அவர் வந்து அழுவாராம் பிரபுபாதர், குருவே நீங்க சொன்ன வார்த்தையை நான் வந்து எப்படியாவது வந்து பண்ணணும் அப்படின்ட்டு. நம்ம எப்ப உண்மையாலுமே நமக்கு நிறைய ஹேர்டில்ஸ் வந்தாலும் பகவானை நினைச்சு சின்சியரா நம்ம பண்ணணும்னு நம்மளோட வார்த்தைக்கு அவர் கண்டிப்பா வந்து குரல் கொடுப்பார். அதனால அவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சு அவர் நம்ம நோக்கி பல 100 அடிகள் எடுத்து வைப்பார். சோ அவர் தான் வந்து நமக்கு எல்லாமே வந்து கிளியர் பண்ணிருக்காரு அப்படின்றத பாக்குறோம். சோ நம்மளோட கடமைகளை பற்றற்று செய்யும்போது அதுல பாவ விலைகள் இல்ல அப்படின்றத வந்து பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர் ஜானகி ராமன் பிரபுஜி கையில ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தார் மாதாஜி. பிரபுஜி படிக்கிறீங்களா? படிக்கிறீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. 18 தானே மாதாஜி? 18 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. வித்யா வினய சம்பன்னே பிராக்மனோ கவி அஸ்தினி शूनि सैव शव पाकेसा पंडिता समदर्शिना. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். ஏன்னா எல்லார்கிட்டையும் வந்து ஆத்மா பரமாத்மா அப்படிதான் வந்து அவங்க பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஜெண்டர் டிஃபரன்ஸ் எல்லாம் இல்ல. நம்ம இதுதான் வந்து சுகதேவ கோஸ்வாமியோட அந்த இதுல வந்து பார்ப்போம். சுகதேவ கோஸ்வாமி வந்து அம்மாவோட வயிற்றுல இருந்து வெளியில வரவே மாட்டேன்னுட்டாராம். அப்புறம் வந்து பகவான் வந்து அவருக்கு வந்து அஷூரன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான், இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்த ஜட உலகத்தை நினைச்சு, இந்த பற்றுல நான் வந்து உழன்று விடுவோனோன்னு பயமா இருக்குன்னு சொல்லி அவர் ரொம்ப வயிற்றுல இருந்து வெளியில வரவே இல்லை. அப்ப பகவான் வந்து அவருக்கு வந்து இல்ல, இந்த ஜட உலகம் இது வந்து ஒன்னா தொற்றாதுன்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் வந்து பிறப்பெடுத்தாருன்னு பாக்குறோம். அவர் பிறக்கும் போதே வந்து ஞானி. ஏன்னா சுகதேவ கோஸ்வாமி இறங்கின உடனே எனக்கு இதெல்லாம் வேணாம், நான் வந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நடந்து போவார். எதுவுமே அவர் போடல, அப்படி வேகமா நடந்து போவார். ஒரு ட்ரெஸ் இல்ல, ஒண்ணும் இல்ல. அங்க வந்து அந்த தேவ கன்னிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மங்கையர்கள்லாம் வந்து அந்த ஆத்துல வந்து குளிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப அவர் அப்படியே நடந்து போறார். ஒரு இளவயது. அவங்கெல்லாம் அதை பத்தி ஒண்ணுமே அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாக்கல, இல்ல சுகதேவ கோஸ்வாமி எப்படி இருக்காங்கன்னு பாக்கல. அவரை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை தான் வந்தே தவிர்த்து, அதே பின்னாடியே வியாசதேவர் வந்து ஓடுறார். நில்லுப்பான்னு சொல்லிட்டு வியாசதேவர் ஒரு தொண்டு கிழம் அப்ப வந்து அவர் பின்னாடி போறார். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் அவங்களோட இதை வந்து மறைச்சுக்கிறாங்க. அப்ப வந்து அவருக்கு வந்து வியாசதேவருக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது. என்ன, அப்ப அவர்கிட்ட அந்த தேவ மங்கைகள் கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அவர் வந்து ஒரு ஞானி, அவர் வந்து அவரோட பார்வையில வந்து இந்த மாதிரி அந்த ஃபீமேல் மேல்ன்ற அந்த ஜெண்டர் டிஃபரன்ஸ் எல்லாம் இல்ல, ஆனா உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு அப்படி தோணல அப்படின்றத பாக்குறோம். சோ உண்மையான ஞானத்தை இந்த பண்டிதர்கள் இல்ல சாதுக்கள் வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, விலங்குகள் இல்ல நாயை தின்பவன், பசு, யானை, மனிதர், விலங்குகள் எல்லாருமே வந்து ஒரே மாதிரிதான் வந்து அவங்க பாக்குறாங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இவங்க இப்படி அவங்க அப்படி அந்த மாதிரி பாக்குறது இல்ல. சோ நம்ம வந்து பண்படும் போது கண்டிப்பா வந்து நமக்குள்ளேயே வந்து இவங்க இந்த டிஃபரன்ஸ் வந்து நமக்குள்ள இருக்காது அப்படின்றத பாக்குறோம். எப்ப நம்ம பக்தியில உயர்ந்து வருவோமோ அப்போ. 22 மாதாஜி.
हरे कृष्ण माता जी। हरे ये कृष्ण। ही संसवर्ष जागोगा दुःखयो नय इत्युक्ते आद्यन्तवन्त कौन्तेय नदेषु रमदे कुतः। हरे कृष्ण கிருஷ்ண माता மாதாஜி. जी। ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. அதுதான் பற்றற்ற இருக்கிறத பத்தி அவர் வந்து சொல்றார். ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் நமக்கு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், இந்த உடல் வந்து ஒரு 9 வாயில்களை கொண்ட நகரம் அப்படின்றத பாக்குறோம். சோ இதன் மூலமா வந்து எது நம்ம உள்ள போறதோ அது கிருஷ்ண பக்தி உள்ளவங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அவங்க ஏன்னா எப்பவுமே வந்து பகவானோட நினைப்புல இருக்கிறதுனால. ஆனா நம்ம அதோட இந்த மெட்டீரியலிஸ்டிக் இதுல அட்டாச்சா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து இன்பம் துன்பம், ஆனா அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவும் இருக்கு, ஆரம்பமும் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஆனா அறிவுடையோன் இந்த இதுல எல்லாம் வந்து மகிழ்ச்சி அடைவதில்லை அப்படின்றத பாக்குறோம். கிருஷ்ண பக்தன் வந்து எப்படின்னா உடல், மனம், அறிவு மூணுத்தையுமே வந்து பகவானை பத்தின இதாவே பண்ணுவாங்க. தன்னுடைய உடல், மனம், அறிவு கோவர்தனகிரி பரிவர்த்தனம் போறது, அதுக்கப்புறம் வந்து பகவானை நினைச்சு அவங்களுக்கு தேவையான சேவைகளை பண்றது, அவங்களோட மனம் பூரா பகவானை பத்தியே இருக்கும். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன பண்ணுவோம்னா மத்தவங்க கிட்ட பேசும்போது கூட அவரை பத்தியே பேச ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட அறிவு வந்து எப்பவுமே வந்து அவரை பத்தின தாட்ஸாவும் சுத்தமாகவும், நம்மள வந்து இன்னும் நிறைய படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், அவரை பத்தின அறிவு ஞானம் நமக்கு வேணும்ன்றத பாக்குறோம். சோ கிருஷ்ண பக்தியில இருக்கவங்க தன்னுடைய உடல், மனம், அறிவு மூன்றையும் வந்து பகவானோட சேவையில தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 23 மாதாஜி. हरे कृष्ण माता जी। शक्नोति हैव य सोढुं प्राक् शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं सयुक्त स सुखी नरः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். நம்ம இறக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறோமோ அதாதான் நம்ம வந்து மாறும் இல்லையா? நம்ம ஏற்கனவே கதை பார்த்தோம். ஜடபரதர் வந்து பகவானை நினைச்சு ஆத்ம ஞானத்துக்காக அவர் வந்து தவம் பண்ணிட்டு இருக்கும்போது மானை பார்த்ததுனால, மான பத்தினையே தாட்ஸ் இருந்ததுனால அடுத்த பிறவி அவருக்கு வந்து மானாகவே இருந்ததுன்னு நம்ம பாக்குறோம். சோ நம்ம வந்து இந்த ஜட இன்பங்கள்ல இருந்து நீக்கி இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இங்கேயே கூட நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்றத வந்து நம்ம கிருஷ்ணர் இங்க சொல்றார். 29 மாதாஜி. हरे कृष्ण माता जी। भोक्तारं यज्ञ तपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति। भोक्तारं यज्ञ तपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति। भोक्तारं यज्ञ तपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति। ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्री कृष्ण अर्जुन संवादे संन्यास योगो नाम पंचमोऽध्यायः। हरि ओम सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்களின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். ஃபுல்லா டிஸ்க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டாரு இங்கேயே இல்லையா? நம்ம பண்ற எல்லா விஷயத்திலயும் கடைசியா எங்க வந்து போகுது அதோட பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்டதான் போகுது. எல்லா யாகங்களையும் அவர்கிட்டதான் இருக்கு. எந்த நம்ம முதல் நாள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? ஒரு சிலர் சொன்னாங்க இல்ல சிவன் அப்படி எல்லாமே யாரும் வந்து இப்படி டிக்ளேர் பண்ணல, எல்லாமே நான் தான் அப்படின்னு வந்து டிக்ளேர் பண்ணல. சோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து கிளியரா சொல்லிட்டார், நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும். அப்ப நம்ம பண்ற யாகத்தோட பலன் வந்து எங்க போகுதுன்னா விஷ்ணு கிட்டதான் போகுது. எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான் அப்படின்றத வந்து கிளியரா இங்க கிருஷ்ணன் சொல்லிட்டார். சோ இந்த 5th அத்தியாயத்துல வந்து நமக்கு 29 ஸ்லோகம் இருக்கு. இதுதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்லோகா. சோ இன்னையோட சம்மரி பார்த்துடலாம்.
அர்ஜுனர் வந்து கேட்கிறார், பற்றுதல் அன்றி செயல்றது நல்ல விஷயமா இல்ல செயல்களை துறப்பது நல்ல விஷயமான்னு கேள்வி கேட்கிறார். அதுக்கு வந்து பகவான் வந்து ஆன்சர் பண்றார். கர்ம யோகா சந்நியாச யோகானா என்ன அப்படின்னு 2nd இருந்து 6th ஸ்லோகம் வரைக்கும். நிஷ்காம கர்ம கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கின்றது. நிஷ்காம கர்மா அப்படின்னாக்க பகவானோட தாட்ஸோட நம்ம எந்த செயலை செய்யறோமோ அது வந்து நிஷ்காம கர்மா. அது வந்து நமக்கு வந்து பலன் பாவம் புண்ணியம் வந்து கிடையாது. ஏன்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பம், பகவானோட இதுலயே செய்யறோம் நம்ம. 7th இருந்து 16th ஸ்லோகா. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் நமக்கு விடுதலை கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் இதுல சொன்னார் இல்லையா, போக்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹൃதாம் சர்வபூதானாம் ஞாத்வமாம் சாந்திம் ருச்சதி. அவர் கிளியரா சொல்லிட்டார், எப்ப நீங்க எல்லாமே நான் தான் நினைச்சு நம்ம பண்ணும்போது அதுல வந்து பாவ விளைகள் கிடையாது அப்படின்றத வந்து பகவான் சொல்லிட்டார். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யே வச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவரிந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு அசம்பிள்ட் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பத்தில் நீங்க பாடுற பாடு